ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாமே கொய்யாக்காயை வந்து கட் பண்ணி அதில் மிளகாத்தூள் உப்பு மட்டும்தாங்க போட்டு சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொய்யாக்காயை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அதுக்கு முதல்ல கொய்யாக்காயை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு இந்த உள்ள இருக்குல்ல இந்த விதையை தனியாக எடுத்துடலாம். இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நம்ம உள்ள இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வேஸ்ட் பண்ண வேணாங்க. இதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் உப்பு போட்டிங்க அப்படின்னா அதையும் சமைச்சிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சிடலாம். இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க, அதோடய விதை தான். ஸோ வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்கே ஒரு வடை சட்டியில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொய்யாக்காய் அதில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள். இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தேங்காய் இங்கே திருவி வச்சுருக்கேன். நம்ம இந்த தேங்காவை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். நம்ம தேங்காவை அரைச்சி பாலை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த தேங்காய் பாலை கொய்யாக்காவோட சேர்த்துக்கலாம். எப்பயுமே சொல்கிற மாதிரி தேங்காய் பால் சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கிரேவிக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோங்க. அதுக்கு இங்கே பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ தாளித்து நம்ம கிரேவியோடு சேர்த்துக்கலாம். தாளிக்கிற கரண்டி வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சுருக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், வெங்காயம். இது நல்லா வணங்கிருச்சு. இதை அப்படியே எடுத்து கிரேவியில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்டான நம்மளோட கொய்யாக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்ங்க. ஏன்னா நம்ம எப்பயுமே வெஜிடபிள்ஸ் வச்சு பண்ணுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரூட்ஸ் வச்சு பண்ணியிருக்கோம். நீங்களும் எப்போயாவது டைம் இருக்கும் போது இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச்.